இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா யூகேல இது மாதிரி திறந்தவெளி தண்ணியில் இருக்கிற ஸ்வான்ஸ்க்கெல்லாம் யார் ஓனர்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது மாதிரி திறந்தவெளி தண்ணியில் இருக்கிற ஸ்வான்ஸை யாராலும் தொந்தரவு பண்ணாலோ அடித்தாலோ கொன்னாலோ அதை பண்ணவங்களை கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஜெயில் தான். இப்போ வாங்க யார் இந்த ஸ்வான்ஸ்க்கெல்லாம் ஓனர்னு பார்க்கலாம். யூகேல மெயினாக இங்கிலாந்து வேல்ஸில் இது மாதிரி திறந்தவெளி தண்ணியில் இருக்கிற ஸ்வான்ஸோட ஓனர் யாருன்னு பார்த்தா ராயல் ஃபேமிலி தான். இதுக்கு முதல்ல குயின் எலிசபெத் 2 தான் ஓனராக இருந்தாங்க. அவங்க இறந்ததுக்கு பிறகு இப்போ ஆட்டோமேட்டிக்காக கிங்ஸ் சார்லஸ் 3க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. இது மாதிரி திறந்தவெளி தண்ணியில் இருக்கிற டால்ஃபின் வேல்ஸ் இதுக்கு எல்லாமே ஓனர் யாருன்னு பார்த்தா ராயல் ஃபேமிலி தான். இது மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Keep supporting us for the future videos. Thank you.